ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மகா ரெசிபி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 3 விதமான ஹெர்பல் டீ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த டீ நம்ம குடிப்பதுனால இம்யூனிட்டி சிஸ்டம் பூஸ்ட் பண்ணுறதுக்கும் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஃபீவர், கோல்டு, காஃப், ஸ்ட்ரெஸ், பாடி பெயின், டயர்ட்னஸ் இது எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட்டு ரெமெடி தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி சொன்னாலும் பார்க்கலாம். டொமேட்டோ ஹெர்பல் டீ செய்வதற்கு ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு வைட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்குது. இது கூடவே அதிமதுரம் எடுத்திருக்கேன். இடித்து எடுத்துக்கோங்க. அதிமதுரம் நுரையீரலை தேங்கி இருக்கும் அழுக்கை நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கண்டந்திப்பிளியில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற மருத்துவ குணங்கள் அதிக அளவு இருக்குது. குறிப்பாக ஃபீவரிஷாக இருக்கும்போது உடல் வலி, உடல் சோர்வுலாம் இருக்கும் இல்லையா, அது சரியாக்கும் தன்மை அதிகமாகவே இருக்குது. இடித்து எடுத்துக்கோங்க. சித்திரத்தை, நுரையீரல் பாதிப்பு, நெஞ்சு சளி இதை சீர்படும் தன்மை இந்த சித்திரத்தை விட அடிச்சிக்க வேறு எதுவுமே கிடையாது. இதையுமே இடித்து தான் எடுத்துக்கணும். இப்போ அடுத்தது வெற்றி வேர் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்ல ஒரு வாசனை, அதே போல் மைண்டுக்கு நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நான் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணியில் சூடானதுக்கப்புறம் நம்ம இடித்து எடுத்துருக்க அதிமதுரம், வெற்றி வேர், கண்டந்திப்பிளி இதை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 2-3 ஓமவல்லி இலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக துளசி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஒரு மிதமான ஹீட்லேயே இருக்கட்டும். இது நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். இப்போ இது கொதிக்கிற அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே இஞ்சி, ஒரு சிறிய துண்டளவுக்கு பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு 4-5 மிளகு, அதாவது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா டீ கொதிக்க ஆரம்பிச்சிட்ருக்கு இல்லையா, இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துருக்க அந்த தக்காளி விழுது இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம இப்போ 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். ஸோ நல்லா சுண்டி வரணும். ஸோ அது வரைக்கும் ஒரு மிதமான ஹீட்டில் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு நம்ம போட்டிருக்க அத்தனை பொருட்களோட எசன்ஸ் நல்லாவே இறங்கி இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா மழை கொதிச்சிட்ருக்கு. தண்ணி நல்லா சுண்டியும் போயிருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான ஒரு ஹெர்பல் டீ ரெடி ஆயிடுச்சு. ஒரு பெஸ்ட்டு ரெமெடி, இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு டீன்னு கூட சொல்லலாம். இப்போ நம்ம ஸ்ட்ரைன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டீ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம போட்டிருக்க ஒவ்வொரு பொருட்களும் பார்த்திங்கன்னா அதிக அளவு மருத்துவ குணங்கள் அதிகமாகவே இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற இம்யூனிட்டி சிஸ்டத்தை அதிகப்படுத்தும் தன்மை டீயில் அதிகமாகவே இருக்குது. இப்போ லைட்டாக சூடு ஆறுறது பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவைக்கேற்ப தேன் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இந்த டீயை நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலே போதும். ஒரு சூப்பரான ஒரு டீ தான் இது. உடல் சோர்வு, உடல் வலி, நெஞ்சு சளி இது போன்ற விஷயங்களுக்கு மட்டும் இல்லாமல் லங்ஸை க்ளீன் பண்ணும் தன்மை அதிகமாகவே இருக்குது. அடுத்த டீ பார்த்திங்கன்னா க்ரீன் ஹெர்பல் டீ செய்ய போகிறோம். அதுக்காக 2 ஓமவல்லி இலை எடுத்துருக்கு, அதாவது கற்பூரவள்ளி தழைன்னு சொல்லுவாங்க. இது கூடவே கொஞ்சமாக துளசி, கொஞ்சமாக புதினா எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வெத்தலை எடுத்துருக்கேன். இது எல்லாத்துலேயும் அதிக அளவு மருத்துவ குணங்கள் அதிகமாகவே இருக்குது. குறிப்பாக இது கூட பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் கிழங்கு எடுத்திருக்கேன். மஞ்சள் கிழங்கு எடுத்துக்கோங்க. அந்தமாதிரி மஞ்சள் கிழங்கு, ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் கிழங்கு இல்லை அப்படின்னா நீங்கள் கிளை மஞ்சள் இருக்கும் இல்லையா, அந்த கிளை மஞ்சள் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுதான் பெஸ்ட்டுங்க. நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய அந்த மஞ்சள் பவுட்ரு அந்த அளவுக்கு தரமான பவுட்ரு கிடையாது. அது அந்தளவுக்கு எஃபெக்டிவாகவும் இருக்காது. ஸோ நீங்கள் இந்தமாதிரி கஷாயம்லாம் போடும்போது இந்த கிளை மஞ்சள் வச்சுக்கிட்டு இதனால் ஊற வச்சு கூட நீங்கள் அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க, அல்லது காய வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு சிறிய துண்டளவுக்கு இஞ்சி எடுத்துருக்கேன். அதிமதுரம் இடித்து எடுத்துருக்கேன். இது கூடவே சித்திரத்தை இடித்து எடுத்துக்கோங்க. கண்டந்திப்பிளி இடித்து எடுத்துக்கோங்க. இது 3மே சேர்க்கறதுனால நுரையீரலை சீராக்கும் தன்மை அதிகமாகவே இருக்குது. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 கப் அளவு தண்ணி விட்டுருக்கேன். லைட்டாக சூடானதும் நம்ம இடித்து எடுத்துருக்கிற அதிமதுரம், சித்திரத்தை அண்ட் கண்டந்திப்பிளி இது சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற துளசி, புதினா, கற்பூரவள்ளி தழை, வெற்றிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. ஸ்டவ் ஒரு மிதமான ஹீட்லேயே இருக்கட்டும். இது கொதிக்க ஆரம்பிக்கிற அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கோங்க.
1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு சிறிய துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு சிறிய துண்டு மஞ்சள் கிழங்கு. மஞ்சள் கிழங்கு இல்லாதவங்க 1 டீஸ்பூன் மஞ்சள் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு சிறிய துண்டு பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்துட்டு கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிதமான ஹீட்டில் நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொரகொரப்பாக அரைச்சதை இது கூட சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த கஷாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தண்ணி வந்து எந்த அளவுக்கு விட்டோமோ அதில் வந்து பாதிக்கு பாதி வர அளவுக்கு நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு நம்ம போட்டிருக்க அத்தனை பொருட்களுடைய எசன்ஸ் வந்து இறங்கிட்டு சூப்பராகவே இருக்கும். தலபுலன்னு டீ நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து சூடு ஆறுனதும் இந்தமாரி ஒரு ஃபில்ட்ரு யூஸ் பண்ணி ஸ்ட்ரைன் பண்ணி எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும் தன்மை அதிகமாகவே இருக்குது. இப்போ இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு சேர்த்துக்கோங்க. சுவைக்கு ஏற்ப தேன் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. மருத்துவ குணங்கள் அதிகம் நிறைந்துள்ள க்ரீன் ஹெர்பல் டீ ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம செய்ய போகிறது அஞ்சரை பெட்டி கஷாயம். அதாவது நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்கிற மாதிரி ஒரு டீ தான் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தோல் சீவி எடுத்து வச்சுருக்க இஞ்சி இந்த சைஸ் அளவுக்கு எடுத்துருக்கேன். இது சேர்த்துக்கோங்க. இது கூடவே இந்த சைஸ் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் கிழங்கு தோல் சீவி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் கிழங்கு உங்களுக்கு வந்து கிடைச்சா அதை நீங்கள் வாங்கிட்டு ஒரு டப்பாயில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. குறைஞ்சது 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் வீணாகாமல் இருக்கும். சப்போஸ் அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் கிழங்கு இல்லாதவங்க காஞ்ச மஞ்சள் கிழங்கு இருக்கும் இல்லையா, அதை வந்து வாங்கி காய வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் பவுட்ரு இருக்கு இல்லையா, அதில் அந்த அளவுக்கு எஃபெக்டிவ் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து சிறந்தது. 1/2 டீஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு சிறிய துண்டு அளவுக்கு பட்டை, இது கூடவே ஒரு 3 லவங்கம் சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நான் இன்னைக்கு ஜீரகத்துக்கு பதில் கரிஞ்சீரகம் சேர்த்து அரைக்க போகிறேன். ஸோ அதனால 1 டீஸ்பூன் அளவுக்கு கரிஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. கரிஞ்சீரகம் இல்லாதவங்க நீங்கள் சாதாரண ஜீரகம் இருக்குல்லையே அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்க அந்த இஞ்சி மிளகு ஜீரகம்லாம் இருக்கு இல்லையா, அதை சேர்த்து நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. சுவைக்கு ஏற்ற மாதிரி கருப்பட்டி வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மிதமான ஹீட்லேயே நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தளத்தில் நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. நம்ம ஊற்றின தண்ணி நல்லா பாதிக்கு பாதி சுண்டி வந்திருக்கு. ஸோ சூப்பராக ரெடிஷன் நம்மளுடைய கஷாயம். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக சூடு ஆறுனதும் இந்தமாரி ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி ஸ்ட்ரைன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டீயில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும் தன்மை அதிக அளவு இருக்குது. சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனையாகட்டும், உடல் சோர்வு, உடல் வலி, இது எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட்டான ஒரு மெடிசினல் தான் இது. இப்போ இந்த டீயில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் அதிக அளவு மருத்துவ குணங்கள் அடங்கியுள்ள ஒரு ஹெர்பல் டீ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதிமதுரம், சித்திரத்தை, கண்டந்தப்பிள்ளை இது 3மே வந்து ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் பண்ணுறது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த 3 பொருட்களும் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஸோ நீங்கள் வாங்கி வச்சிட்டாலே போதும். இந்த டீ வந்து ஈஸியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபர்தராக நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளாக கிடைக்கும். தேங்க்யூ.